வெல்கம் பேக் டு ராஜன் கேமிங் தமிழ். இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஃப்ரீ ஃபயர் கரீனாவில் வந்து நமக்காக திருப்பியும் அட்வான்ஸ் சர்வர் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கான லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை காப்பி பண்ணி க்ரோமில் போய் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா அந்த இது மாதிரி வரும். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா லாகின் ஃபேஸ்புக், அடுத்து டைம்ஸ், அந்த கீழே கொஞ்சம் தூக்கினீங்கன்னா என்னைக்கு திறக்கிறாங்க, என்னைக்கு முடிக்கிறான்ற ஃபுல் டீட்டெயில் வரும். அது இன்னும் சொல்லலை, ஆனால் தொடங்குறது வந்து 26ஆம் தேதி வரும். அது நீங்கள் என்றைக்கே புக் பண்ணி வச்சுருங்க. அப்படியே கீழே கொஞ்சம் தூக்கினோம்னா அந்த இப்போ நூ டைமண்ட் டாப் விட்ட கேரக்டர் அப்படியே ஸ்டைல் அப்படியே பர்ஸ் கொடுத்துட்டு நிற்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஃபேடலில் விட்ட கேரக்டர் பேர் என்ன, கேரக்டர் அப்படியே டான்ஸ் ஆடுற மாதிரி அப்படியே கெத்தாக நிற்பாப்ல. அது கீழே போனீங்கன்னா இப்போ பூயா ட்ரெஸ்ஸுன்னு கேர்ள்ஸுக்கு ஒன்று விட்டால அதுவும், அப்புறம் அந்த ராக்கி 200 டைமண்ட் டாப் விட்டு அது 2 பேரும் நிற்பாங்க. அது அந்த கேர்ள்ஸ் கேரக்டர் கெல்லியாக யாரும் தெரில, சரி விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இது கண்டிப்பாக ஃபேஸ்புக்கில் மட்டும்தான் லாகின் ஆகும். கூகுளில் இது லாகின் ஆகாது. நான் இப்போயே சொல்லிட்டேன். இந்த இங்கே மேலே என்ன கீழே தூக்கி தொட்டாலும் லாகின் ஃபேஸ்புக் வந்து இருக்கும், மேலே உள்ள தொட்டாலும் லாகின் ஃபேஸ்புக் வந்து இருக்கும். இப்போ மேலே தொட்டாலும் ஒரே இதுக்குள்ளே போகும், கீழே தொட்டாலும் ஒரே இதுக்குள்ளே போகும். நம்ம என்ன மேலே இதுக்குள்ளே போவோம். யாராம் பண்ணியா கட் பண்ணுறான். சரி, இப்போ அந்த லாகின் வித் ஃபேஸ்புக் அது தொட்டோம்னா உங்கள் ஐடி பாஸ்வேர்டு, ஃபோன் நம்பரு எல்லாம் கொடுங்க. இதை கொடுத்தீங்கன்னா உங்கள் ஐடி பாஸ்வேர்டு எதுவும் ஆகாது. இதனால் இது கர்னா தரப்புலேருந்து சொன்னதுனால எதுவும் ஆகாது. நான் ஏற்கனவே போட்டேன், அதனால் எனக்கு இது மாதிரி வருது. கேட்டோன்னே உண்மையான ஐடி பாஸ்வேர்டு அடுத்தவங்க ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா உங்கள் இதுக்கு ஒரு லிங்க் வரும். அதை காப்பி பண்ணி தான் இந்த இதுக்குள்ளே போட்டிங்கன்னா அது இது வரும். இதில் அந்த ப்ளூ கலரில் இருக்குது பாருங்கள், ஃபுல் ஃபைண்டு பட்ஜுன்னு, அதை தொடணும். அதை தொட்டோம்னா அதுக்குள்ளே போகும். அதுக்குள்ளே போனோம்னா அதில் உங்களுக்கு 1000 டைமண்டு, 2000 டைமண்டு, 3000 டைமண்டு, இல்லைனா 100 டைமண்டு. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பக்கு கண்டுபிடிக்கிறீங்களோ அதை பொறுத்து கர்னாக்காரங்க உங்களுக்கு 3000 டைமண்டு கன்ஃபார்ம் கொடுக்கும். 3000 டைமண்டுக்கு கன்ஃபார்ம் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கண்டுபிடிக்கிற பக்கை பொறுத்து கர்னாக்காரங்க டைமண்ட் கொடுப்பாங்க. இந்த இதுவும் கீழே இருக்குது பாருங்கள், இந்த 1000 டைமண்டு, 2000 டைமண்டு, 3000 டைமண்டு, 100 டைமண்டு என்ன சரியாக தெரியல. ஆனால் கன்ஃபார்ம் 1000, 2000, 3000 3 இதில் ஏதாவது ஒன்று கன்ஃபார்ம் கொடுத்துருவாங்க. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கன்ஃபார்ம் மறந்துடாதீங்க. வீட்டில் வந்து எதுவும் கேட்கல, ஒரே ஒரு சப்ஸ்கிரைப். ஓகே பாய்.